படுத்தலாங்காய வச்சு பொரியல் பண்ணிடலாம். உள்ளுக்கு பஞ்சு மாதிரி இருக்குது, அதை எடுத்துட்டு அரிஞ்சு போட்டு பொரியல் பண்ணணும். இப்படி உள்ளுக்கு இருக்கிற விதைய பஞ்சு மாதிரி இருக்கு, உள்ளுற இது காய், இது விதை. விதையெல்லாம் எடுத்தாச்சு, உள்ளுக்கு இருக்கிற பஞ்சையும் எடுத்தாச்சு, அரிஞ்சு எடுத்துடலாம். அலாசி எடுத்துட்டு அப்புறம் வேக வச்சு அந்த தண்ணி எடுத்துடணும். படுத்தலங்காய் வேக வச்சு எடுத்துடலாம். தண்ணி, மஞ்சப்பொடி, உப்பு, எண்ணெய், கடுகு, வெங்காயம், பச்சை மிளகாய், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை, வேக வச்சு படுத்தலாங்காய், திருவண்ணு தேங்காய், கொத்தமல்லி தழை, படுத்தலாங்காய் அருமையாக இருக்குது. இது நாங்கள்லாம் சாப்பாட்டு கஷ்டமாக இருக்குது, எங்கள் தாத்தா பொறிச்சிட்டு வந்து இது எங்களுக்கு வேவிச்சு கொடுப்பாரு, சாப்பிட்ருக்குறோம். இது இரும்பலுக்கு நல்லது, வயிற்று புண்ணுக்கு நல்லது. இது கிடைக்காது, கிடைச்சா வாங்கி சாப்பிடுங்க.